வெல்கம் டு மகாஸ் கிச்சன். இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறது செட்டிநாடு சிக்கன். வாங்க அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரைக்கிற விழுது என்னென்னு சொல்லிடுறேன். எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறமா 3 டீஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 4 டீஸ்பூன் மிளகு, அப்புறம் 4 ஏலக்காய், கொஞ்சோண்டு பட்டை, அதுக்கப்புறமா 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு. இது எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. மூணு மீடியம் வெங்காயம் தின்னாக ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் 3 தக்காளி பழம், கொஞ்சோண்டு பல் பூண்டு பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கு. அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை. தக்காளியை அரைச்சி போட்டுக்கோங்க, நான் வெட்டி வச்சுருக்கிறேன். நான் கடைசியாக இதை அரைச்சிட்டு தான் நான் போடுவேன். 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். 12 டீஸ்பூன் மல்லிப்பொடியும், 3 டீஸ்பூன் மிளகாய் பொடியும், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அரைக்கிற மசாலாவை முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் ஏலக்காய், பட்டை செவந்ததும் அந்த எண்ணெயில் நீங்கள் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இது கூடயே நீங்கள் பூண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம மல்லிப்பொடியும் மிளகாய் பொடியும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் இது ட்ரையாக தான் இருக்கும், அதனால் அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. நல்லா கிளறிக்கோங்க, ஒரு வதக்கிக்கோங்க. அரைச்ச தக்காளி விழுதையும் அதில் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா 6 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. கழுவி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த சிக்கனை கொஞ்சம் ஒரு 5 நிமிஷமாவது வதக்கிக்கோங்க.
இந்த சிக்கன் கூடயே நம்ம 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அது கூடயே உப்பு, இப்போ இந்த கறியை நல்லா வதக்கியாச்சு. நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். கூடயே இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை ஈவனாக கறி வேகிறதுக்கு நம்ம மேலே தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அப்பப்போ கிண்டி விடுங்க. ஏன்னா நம்ம தேங்காய் போட்டிருக்கிறதுனால, மசாலா இந்த சீரகம் பெருஞ்சீரகம் போட்டிருக்கிறதுனால அடி பிடிக்கும் நல்லா. அதனால் நீங்கள் அப்பப்போ கிளறி விட்டுடுங்க. இந்த தண்ணியெல்லாம் சுண்டி கறியில் எண்ணெய் பிரியிற வரைக்கும் நம்ம வறுக்கணும். நல்லா வறுத்தாச்சு சிக்கனை. இப்போது எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மல்லித்தழையை தூவி இறக்கி வச்சிடலாம். சுவையான செட்டிநாடு சிக்கன் ஃப்ரை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.